ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மட்டன் பிரியாணி குக்கரில் எப்படி குலையாமல் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. 1/2 கிலோ மட்டன் வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய தக்காளி, புதினா, கொத்தமல்லி, ஆனியன் 2, பச்சை மிளகாய் 2, தாளிக்கிறதுக்கு வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் பூ, சில்லி பவுடர் 1 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன், பிரியாணி மசாலா ஒரு 2 ஸ்பூன், மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன், கர்டு வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து குக்கரை வச்சு குக்கர் காஞ்சோன்னே ஒரு 3 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சோன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை, கிராம்பு, ஏலக்காவெல்லாம் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஓரளவுக்கு பொரிஞ்சிருச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் அதில் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கினா தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா தூளெல்லாம் அதில் சேர்த்துக்கலாம். மசாலா தூள் சேர்த்ததுக்கப்புறம் அந்த பச்சை வடைலாம் நல்லா போகிற வரைக்கும் நம்ம நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வந்து கர்டு சேர்த்துக்கலாம். அதில் தயிர் வந்து நிறைய சேர்த்திங்கன்னா குழஞ்சிடும். அதனால் கொஞ்சமாக சேர்த்தா போதும். நான் 2 ஸ்பூன் தான் சேர்த்திருக்கேன். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க புதினா, கொத்தமல்லி அதில் சேர்த்துக்கலாம். புதினா, கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மட்டன் அதில் சேர்த்துக்கலாம். மட்டனில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கறியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இதில் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்து நான் வந்து குக்கரில் விசில் வைக்கல. நம்ம வந்து ஒரு 10-15 நிமிஷம் மூடி வச்சிடலாம். நீங்கள் குக்கரில் விசில் வைக்காமல் இப்படி வைக்கிறதுனால வேகாது அப்படின்னு பயப்படலாம் தேவையில்லை, நல்லா வெந்துடும். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், மட்டன் வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்துடுச்சு. இதில் இருக்க தண்ணி வந்து ஓரளவுக்கு சுண்டுற அளவுக்கு நம்ம கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். பாருங்கள், தண்ணி கொஞ்சம் நல்லா சுண்டிடுச்சு. நான் வந்து 1 டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ரைஸை வந்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இப்போது நான் 1 டம்ளர் பாஸ்மதி ரைஸுக்கு வந்து 1.5 டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம குக்கரை மூடி வச்சு 3 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு 3 விசில் வரணும். இப்போ 3 விசில் வந்துடுச்சு. நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பிரியாணி எப்படி சூப்பராக வந்திருக்கு. நல்லா குலையாமல் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், ரைஸும் நல்லா வெந்திருக்கு. குலையில மட்டனும் நல்லா வெந்திருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.